எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் வாங்கின வாஷிங் மிஷினும் அதோட ஒரு கிச்சன் ஸ்டோர் ரூம் டிப்ஸ் மாதிரி அதுவும் உண்டு. நான் ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணியிருக்கேன். அந்த இதுவும் இன்னும் பின்னாடி என்னோடய பையனோட வீடியோஸும் சின்ன பையனோடது சது விதுவோட வீடியோஸும் இருக்குது. ஓகே, இந்த சேனலை நீங்கள் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் உங்களை தேடி வரும். இப்போ நான் வாஷிங் மிஷின் எடுக்கிறக்காண்டி வீடியோ எடுக்கிறக்காண்டி வந்தேன்னா என்னோடைய 3 பேரும் சேர்ந்து வந்துட்டு நம்ம பாத்ரூமில். இதுதான் அந்த மிஷின் எலக்ட்ரோலக்ஸ். நான் முன்னாடியே காட்டிருந்தேன், இதான் வாங்கியிருந்தேன். இதோட விலை 399 யூரோ, கிட்டத்தட்ட 400 யூரோ. இதோட கெப்பாசிட்டி 8 கிலோ இருக்குது. போதுமானதாக இருக்குது. எங்களுக்கு முன்னாடி நான் வச்சுருந்தது 6 கிலோ. அது டெய்லி நான் மிஷின் போட வேண்டியாக இருக்குது. மீன்ஸ் சின்னாக்கள் இருக்கிறபடியாக அடிக்கடி ரெஸ்ட் மாற்றிட்டே இருக்கணும். அதனால் நிறைய உடுப்பு சேர்ந்துடும். இது நான் ஒன்றை விட்ட நாள் போடுற மாதிரி இருக்குது. 2 வாட்டி போடணுமான அப்படி இருந்தாலும் அவ்வளவு நல்லா இருக்குது. எனக்கு முன்னாடி வச்சுருந்த மிஷினில் இப்படி சிஸ்டம் இல்லை. இதில் நல்ல சிஸ்டம் இல்லாமல் இருக்குது. எல்லாமே எக்ஸ்ட்ராவான ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். இதில் எசோராஷ் அந்த புளியிற தன்மை அதிகமாக நல்லா இருக்குது. நல்ல இதாக இருக்குது. மற்றக்கூடா நானா அதை ஏற்கனவே எல்லாம் துவச்சிட்டு மற்றக்கூடா தங்காக்கு அவ்வா கொடுங்க. அவ்வா கொடு தங்காக்கு அவ்வா கொடு. பாத்ரூமை விட்டே வர மாட்டுதுலாம். நின்று அதை அமர்த்துற இதை அமர்த்துறது அப்படி வெளியில் வர சொன்னா அழுகிடும். அதனால நான் கொஞ்சம் நேரம் வீட்டில் விட்டுருக்கேன். அங்கே உண்டு மேடம். அமர்த்த தேவையில்ல, நீங்கள் எல்லாம் காணும் நடவும். அச்சோ, என்னத்தில் விட்டு வச்சிருக்கிற? நடவுங்க நடவுங்க காணும். ஆஃப் பண்ணுங்க. சரி, நீங்கள் மாறிக்கிறீங்க மாற்றினாலும் அம்மா ஆன் பண்ணி விடுவேன். நீங்கள் செய்யக்கூடாது எல்லாம் நடவும். கவனம் கவனம் தாங்க. இதுதான் அந்த ஸ்டோர் ரூம். முன்னாடி நான் இதை காட்டியிருந்தேன் வீடியோவில். எனக்கு ஸ்டோர் ரூமில் ஒரு கபர்ட் இல்லை. அதனால் நான் எல்லாமே கீழே தான் இப்படி போட்டு வச்சுருந்தேன். எனக்கு வேஸ்ட்டு கபர்ட்லேருந்து பலகை நான் எடுத்து வச்சுருந்தேன்னு சொல்லியிருந்தேன். அந்த பின்னாடி இருக்குது அந்த பிளாக்கு. அது இப்போ நான் வச்சுருந்தபடியே எனக்கு இப்போ நல்ல ஹெல்ப்பாக இருக்குது. அதைத்தான் கட் பண்ணி இப்போ ஒரு கபர்ட்டாக நல்லா இருக்குது. இப்போ எல்லா பொருளும் வைக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. ஏன்னா என்னோடய கிச்சனில் வைக்க முடியாது அதிகமாக. அதனால் நான் இங்கே இப்போ செட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுதான் அந்த கபர்ட் அடித்தது. இப்போ எவ்வளோ நீட்டாக இருக்கும். இப்போ இதுலேயே வச்சு விட்டால் எல்லாமே கரெக்டாக எடுக்கிறதுக்கும் சுகமாக இருக்கும். இது முன்னாடி ஒரு பொருள் எடுக்கிறேன்னு சொன்னால் எல்லாத்தையும் வெளியில் எடுத்து தான் எடுக்கணும் போய் தாண்டி. இது இந்த பலகை உண்மையிலேயே நல்ல பலகையாக தான் இருக்கணும் மண்டியில். இது கபர்ட் பலகை பெருசாக நல்லதாக இருக்காது. ஆனால் ஸ்டோர் ரூமுக்கு என்னத்துக்கு அதிகமாக விலை கொடுத்து வாங்கணுமென்னு தான் நான் இதை வச்சுருந்தேன். எனக்கு உதவுமென்னு சொல்லி இதெல்லாம் இதை கட் பண்ணி கரெக்டாக நீட்டாக எவ்வளோ அடிக்க முடியுமோ அவ்வளோ அடிச்சிருக்கிறாங்க. அதிகமாக கிச்சன் ஸ்டோர் ரூமுகள் இப்போ கிச்சன் கபர்ட் காணாதவங்க நாங்கள் இப்படி அடித்தா இன்னும் எக்ஸ்ட்ரா அடிச்சிருக்கலாம். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தபடியாக விட்டுட்டோம். இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக கொண்டு இதுக்குள்ளே வச்சபடியாக எனக்கு எடுக்கிறதுக்கு சுகமாக இருக்கும். தேவைப்பட்ட நேரங்களில் எடுக்கிறதுக்கு சுகமாக இருக்கும். பார்த்தா இது இப்படியான கபர்ட் இப்போ இடம் இல்லைன்னு சொன்னால் இப்படி சிவரில் அடிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எங்கட வீட்டுக்கு அடிக்கக்கூடாது. அதனால தான் நான் எந்த இதுவுமே கபர்ட் அடிக்காமல் இருந்தேன். ஆனால் இது அடித்த இடத்துல ஏற்கனவே இருந்தவங்க எல்லாருமே அந்த சைட்டில் அடித்து தான் இருக்கிறாங்க. ஆணி இருந்தபடியாக இன்னும் ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு சதவீதம் வளர்ந்தபடியாக அவங்க இதுக்குள்ள எல்லாத்தையும் எடுத்துகிட்டே இருந்தாங்க கீழே போட்டது எல்லாம். அதனால தான் நான் இதை அடிச்சிருக்கேன். உண்மையிலேயே நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உன்னை நான் என்ன சொன்னான் அம்மா? இல்லை, என்ன சொன்னான்? என்ன செய்ய சொல்லி சொன்னான் அம்மா? படிக்க சொன்னான். நீ இப்போ என்ன செஞ்சு வச்சிருக்கிற? மூஞ்சியில் என்ன கறி வச்சிருக்கிற? சொல்லுவா அப்போ. ஏன் அப்படி கிரு நீ? என்ன சாமியா நீ? அப்பு சாமி இப்படி கறி வச்சிருக்கிறதா மூஞ்சியில்? サーミーマ。 ஆ? サーミーマ。 என்ன? サーミーマ。 சாமியா நீ? サーミーマ。 சாமியா இப்படி கீறி வச்சிருக்கிறதா மூஞ்சி எல்லாம்? サーミーマ。 ஆ?
சாமி அப்போ படிக்க சொன்னா நீ அப்போ என்ன செஞ்சு இருக்க இது என்ன இப்படி அடுக்கி கொண்டு செய்கிற என்ன சாமா எனக்கு சொல்லுவாப்பா சாம்சங் கேலக்ஸி அதுக்குள்ள என்ன இருக்கு நீ பெயிண்டிக்ஸ் எடுத்து இது என்ன இல்லாமல் எழுதி வச்சிருக்கிற சாம்சங் கேலக்ஸி S8 இது என்ன இது சாம்சங் கேலக்ஸி நான் என்ன சொன்னா நீ என்னடா செஞ்சு வச்சிருக்கிற என்னடா எல்லாம் சாம்சங் கேலக்ஸி எழுதி வச்சிருக்க உனக்கு இப்போ ஃபோன் தான் இப்போ ரொம்ப முக்கியம் போலடா கூட எனக்கு அப்போ இது என்ன இது நம்பர் இல்லாமல் எழுதி வச்சிருக்கிற இது என்ன இது தீசத்தோ என்ன டைம் எழுதி வச்சிருக்கியா ஆ சரி நான் உன்னை படிக்க சொன்னா நீ ஏன் இப்போ இதை எழுதி வச்சிருக்கிற சொல்லுவாப்போ நீ ஏன் இதை எழுது நீ உன்னை படிக்கத்தானே சொன்னேன் நான் ஓ படிக்க சொன்னா ஏன் அதை எழுதி நீ சொல்லுவாப்போ உனக்கு ஃபோன் வேணுமா என்ன ஃபோன் எல்லா ஃபோனும் உனக்கு வேணும் அப்படியே விட்டேன்டா உனக்கு இப்போ உனக்கு எப்போ அப்பா ஃபோன் வாங்கி தரேன்றது இவ்வளோ எழுதி திரிகிற எப்போ உனக்கு ஃபோன் வாங்கி தரேன்றது கேன்சர் வேண்டா தமிழில் சொல்லு கேன்சர் வேண்டா எல்லாருக்கும் விளங்காது அம்மம்மாவுக்கு கேன்சர் வேண்டா என்னண்டு கேட்பா சொல்லு தமிழில் சொல்லு அது எத்தனை வயசுண்டு 15 வயசு 15 வயசுலாம் உனக்கு ஃபோன் என் அப்பா சொன்னது அப்போ இப்போ சாம்சங் கேலக்ஸி S8 உன்னை என்ன நான் சொல்லிவிடுறேன் ABCD ஃபுல்லாக எழுத சொன்னேன் நான் சிமோல் லெட்டரில் எல்லாம் எங்கே இப்போ அந்த அழுகின பேப்பர் ஆ என்னத்தை பார்த்தனே நீ இன்னும் ABCD இல்லை நான் எழுத சொன்னேன் நான் இது ABCDயா சாம்சங் கேலக்ஸி S8 S7 S6 S5 எல்லாம் உனக்கு ABCDயா அப்போ அதில் ABCD வரபடியா நீ சாம்சங் கேலக்ஸி எல்லாம் எழுதுறியா அதில் நின்று நோ அப்பா சொன்ன மாதிரி உனக்கு 15 வயசுக்கு பிறகு தான் என்னண்டாலும் சரிம்மா இப்போ என்ன செய்கிற கரியானாடா குளிக்க ஏன்டா இப்படியெல்லாம் கறி வச்சிருக்கிற நீ பெபியாடா உனக்கு எத்தனை வயசு சொல்லுவா முருகா வடிவா சொல்லு 5 வயசு நீ என்ன குரோங்க பெரிய பிள்ளைனா இப்படி செய்கிறதா மூஞ்சியெல்லாங்கறி சாமி என்ற என்ன சாமி நீ அதை சொல்லுவா எனக்கு நான் எனக்கு இன்றைக்கு கொஞ்சம் வேலை அந்த கபர்ட் பின்னுக்குள்ளே ஸ்டோர் ரூம் அடிக்கிறபடியாக எனக்கு டைமும் இல்லை அதோட இதை சாப்பிடணும் பொங்கல் சாப்பிடணும் போல இருந்துச்சு இது ஈஸியான வேலையும் கூட நான் பொங்கி இருந்தேன் பொங்கல் செஞ்சிருந்தேன் இதோட வீடியோஸ் நான் எடுக்கலை என்றால் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோஸில் விட்டுருக்குறேன் நீங்கள் விரும்பினா டிஸ்கிரிப்ஷன் புக்ஸில் நான் போட்டு விட்றேன் நீங்கள் விரும்பினா பாருங்கள் நீங்கள் பார்க்குறீங்க என்னடா இது மோர் மிளகா அப்பளம் வாழைப்பழம் வச்சு சாப்பிடுதுண்டு ஆனால் நீங்கள் இப்படி செஞ்சு சாப்பிட பாருங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சூப்பராக இருக்கும் சாப்பிடவே தம்பி சத்தம்ரா சொல்லி கொடுதாங்க குக்கு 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 எங்க ஒரு சொக்ஸங்க எங்க ஒரு சொக்ஸு எங்க ஒரு சொக்ஸங்க தங்க சொக்ஸு ஏன் தம்பி இப்படி அலங்கோலமா இருக்கிற உன்னை படிக்க சொல்ல சொன்னா மூஞ்ச உங்களுக்கு கிளி வச்சிருக்கிற நான் எழுதத்தான் நான் சொன்னேன் சது விதியா குக்கு குக்கு எங்க சொக்ஸ் எங்க ஒரு சொக்ஸு எங்க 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 காட்டி போட்ட நீங்க எங்க குக்கு சொல்லி கொடு ஓ ஓ விழா போறேன் ரங்கு விடு விடு விழுந்துருவா தம்பி விழுந்துருவா இங்கால